இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 1 ஏக்கரா 2 சென்ட் விற்பனைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸ் இருக்குது, இபி லைன் இருக்குது. ரோட்டுக்கு இந்த பக்கம் ஒரு பகுதியும் ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரு பகுதியும் இருக்குது. மொத்தம் 1 ஏக்கரா 5 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 1 ஏக்கரா 5 சென்ட் வடுகுப்பட்டி பக்கத்தில் இருக்க அமைஞ்சிருக்குது. உடல்நிலைக்கு பக்கத்துலேயும் சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க 1 ஏக்கரா 5 சென்ட் விற்பனைக்கு. வாய்க்கால் பாசனம் இருக்குது, கிணறு பாசனம் இருக்குது. பார்க்குறது இப்போ கிணறு. ட்ரிப் போட்டிருக்காங்க. இந்த ஒரு பகுதி வரும், 2 பகுதி சேர்ந்தது தான் மொத்தம் 1 ஏக்கரா 5 சென்ட். ஃபஸ்ட்டு 2லேயுமே கரும்பு போட்டிருக்காங்க. சரி சரிங்க. அது வண்டி